மை டியர் க்ரீன் விஷர்ஸ், வெல்கம் டு திஸ் vlog. இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு அருமையான மேரத்தானை ஓடி முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கைக்கொண்டரஹள்ளி லேக் அப்படின்ற ஒரு லேக்குக்கு விசிட் பண்ணி ஒரு பேர்டிங் ஈவெண்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. நிறைய பேர்ட்ஸ், நிறைய ட்ரீஸ் அண்ட் ஓவராலாக மேரத்தானுமே ஒரு நல்ல எனர்ஜி பூஸ்டாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கலாம் அவங்க கூட அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். பயங்கரமான மேரத்தானை சூப்பராக முடிக்கிறதுக்கு நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த கிட்ஸை பார்த்தோம். லாஸ்ட் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்தேன். அண்ட் இவங்க வந்துட்டு 3 கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்காங்க ரேஸில். அண்ட் பொதுவாகவே ஃபினிஷிங் லைனில் டயர்டாக இருக்குலாம் சொல்லுவாங்க. பட் இந்த கிட்ஸ் வந்து பயங்கர எனர்ஜிங்க. 2 செல்லக்குட்டிகளும் நம்மளை மோட்டிவேட் பண்ணி சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ மேரத்தானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு நம்ம வந்து ஃபோட்டோஸும் எடுத்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக மேரத்தானை முடிச்சுட்டு அடுத்து பேர்டிங் ஈவெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு அந்த டைமில் நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான டான்ஸை பார்த்தோம். இந்த டான்ஸோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அண்ட் கர்நாடகாவில் இது ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸ் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சது. ஸோ கர்நாடகா சாராக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன டான்ஸ் இது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் டான்ஸுங்க வேறு லெவல். வணக்கம் மக்களே, காலங்காத்தால் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேரத்தானை சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி முடிச்சுட்டு பாருங்கள் கைக்கொண்டரஹள்ளி லேக் இன் பெங்களூரு. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பேர்டிங் அண்ட் சில ஆலம்ஸை மீட் பண்ணுறக்காக வந்திருக்கோம். எப்படி போகுதுன்னு எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்க்கலாம். லேக் வியூ சம்மரில் மக்களே அங்கே பாருங்களேன், லேக்குக்குள்ளே சில மரம் குச்சி குச்சியாக நின்றுட்டுருக்கு பாருங்களேன், தெரியுதா? அந்த மரம் தான் என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களே, யூக்கலிப்டஸ் மரம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? அதோட பாக்ஸ் எதுவுமே இருக்காது, நேக்கட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது தான் வந்து பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ் ட்ரீஸ். இப்படி தான் இருக்கும். லீஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ தீஸ் ஆர் த ட்ரீஸ். தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்க்க இதெல்லாமே பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ் ட்ரீஸ். உங்களோட ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் அதர் யூக்கலிப்டஸ் கம்ஸ் த்ரூ திஸ் ஒன்லி. அங்கே ஒரு எக்ரெட் தெரியுதா அவங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் பறக்கூடிய எதிர்பார்க்குறேன். கொக்கே பற கோழி இல்லைல்ல, கொக்கு தான். எஸ் ஜம்ப். It's not flying da. Yeah, it isn't. ஒரு வித்தியாசமான ட்ரீயை பார்த்தேன். ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலான்றக்கா தான் இது. நம்ம எல்லாருமே ஜிலேபி சாப்பிட்ருப்போம், ஸ்வீட் சாப்பிட்ருப்போம். பட் ஃபாரஸ்ட்டில் ஒரு ஜிலேபி ட்ரீ இருக்குது. காட்டுறேன் பாரு. இந்த ட்ரீ தெரியுதா? பார்க்க நார்மல் ட்ரீ மாதிரி தான் தெரியும். இந்த ட்ரீயோட பேர் பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட பாட்ஸ் அண்ட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மாதிரி இருக்கும். நான் பக்கத்தில் போய் காட்டி ட்ரை பண்ணுறேன். தெரியுதா பாருங்கள். சரியாக தெரியலையோ? ஓகே, வேறு இமேஜ் தான் அட்டாச் பண்ணலாம். பட் இந்த ட்ரீ தான் வந்து ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீ மட்டும் இப்படி இருக்குன்னு கேட்டால், டிசைன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இங்கே ஒரு ட்ரீயை பார்த்தேன். அதோட டிசைன் நீங்களே பாருங்கள். என்ன இது வந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்கிறதா, இது மாதிரி வேறு எந்த டிசைனும் இல்லைன்னு சொல்கிறதான்னு தெரியல. இப்போ நான் உங்களுக்கு
உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை காட்ட போகிறேன். இப்போ நான் லெஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு தெரியுதா, வண்டிலாம் போகுது. ரைட்டில் அப்படியே இம்மீடியட்டாக ரோட்டுக்கு இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா மக்கள் நடந்து போகிற இடம் இருக்குது. அதுக்கு இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா லேக் இருக்குது. ஸோ இது ஒரு ஆர்டிஃபிஷியல் லேக் தான். லேக்கு, நம்ம நடந்து போகிற ரோடு, டக்குன்னு இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் ரோடு, வேறு மக்கள் வந்து நடந்து போக முடியும். ஸோ ஆர்டிஃபிஷியல் லேக்ஸ் நிறையா இடத்துல இருக்க பிரச்சனை தான். பொதுவாகவே இவ்வளோ ஒரு தண்ணி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு கொஞ்சம் காரிடர் மாதிரி கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஏதாவது ரோட்ஸ் ஆர் லேக்ஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அங்கே ஒரு ஜங்கல் ஜிலேபியை காட்ட முடியலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே காட்டுறேன். இங்கே என்ன விஷ்ணு மறுபடியும் ஒரு மரத்தையே காட்டுற, ஜிலேபியே தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜிலேபி வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து சாப்பிடுவோம் தெரியுமா, கொடிக்கா பழம்னு சொல்லுவாங்கள்ல, ரெட் கலரில் ஒயிட் கலரில் உள்ளேருந்து, அதுதான் ஜங்கல் ஜிலேபி.